வணக்கம், நான் டாக்டர் ஃபைசல் நிஷா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா பிம்பிள்ஸ்னால ஏற்படக்கூடிய அந்த டார்க் ஸ்பாட்ஸ், ஹைப்பர் பிக்மெண்டேஷன் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பிம்பிள்ஸ்னால் என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். பிம்பிள்ஸுங்கிறது வந்து ஒரு இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ், நம்ம ஸ்கின்ல ஏற்படக்கூடிய ஒரு இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ் தான் வந்து பிம்பிளாக வந்து நமக்கு ஃபார்ம் ஆகுது. பிம்பிள்ஸ் வரதுக்கு ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த பியூபர்ட்டி டைமில் பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடிய ஹார்மோனல் சேஞ்சஸ், நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய ஹார்மோனல் சேஞ்சஸ், அப்புறம் நம்ம பொல்யூஷனுக்கு எக்ஸ்போஸ் ஆகிறது, அப்புறம் நம்ம வந்து அந்த டைமில் யூஸ் பண்ணக்கூடிய புது காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸ், நம்ம வந்து புதுசாக காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸ், சோப்ஸ், அது மாதிரிலாம் சென்சிட்டிவ் ஸ்கின்ஸில் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நம்ம ஸ்கின்ல வந்து ஒரு சேஞ்சஸ் நடக்கும். அது இன்ஃப்ளமேட்டரி சேஞ்சஸ்னு சொல்லுவோம். அதுதான் வந்து பிம்பிள்ஸாக வந்து நமக்கு ஃபார்ம் ஆகுது. என்ன ஆகும் அப்படி பார்த்தீங்கன்னா, பிம்பிள்ஸ் ஹீல் ஆகும்போது நம்ம செல், அதாவது அங்கே இருந்த செல் வந்து டெட் செல், பழைய செல் ஆகிட்டு புது செல் வந்து வரும். புது செல் வரும்போது நம்ம உடம்புல நம்ம ஸ்கின்ல பார்த்தீங்கன்னா மெலனின் ப்ரொடெக்ஷன் அதிகமாக இருக்கும். அதனால தான் வந்து புதுசாக வர ஸ்கின் வந்து கொஞ்சம் டார்க்கராக வந்து வரும். பட் ஆனால் இந்த ஹைப்பர் பிக்மெண்டேஷன் இப்போ நிறைய பேருக்கு வந்து பிம்பிள்ஸ் எப்படி ஓவர் கம் பண்ணுறது அப்படின்னு தெரியுது. ஏன்னா நிறைய இப்போ அதுக்கான ஃபேஸ் வாஷ், நிறைய ஃபேஸ் பேக்ஸ், நிறைய வீட்லேயே வந்து நேச்சுரல் ரெமெடிஸ் எல்லாம் இப்போ எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணுறாங்க பிம்பிள்ஸ் ரிலேட்டடாக. பட் ஆனால் அதனால் ஏற்படக்கூடிய ஹைப்பர் பிக்மெண்டேஷனை ஓவர் கம் பண்ணி வரணும். ஆனால் இப்போ பிம்பிள்ஸ் வந்து ஏன் அவ்வளோ ஹைப்பர் பிக்மெண்ட் ஆகுங்கிறது ரீசன் பார்ப்போம். நம்ம மெயினாக வந்து அந்த பிம்பிளை வந்து நம்ம அந்த இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ் போக விடுறதே கிடையாது. நிறைய பேர் வந்து அந்த பிம்பிள்ஸ் வந்த உடனே அதை வந்து ப்ரிக் பண்ணிட்டு அதில் உள்ள பஸ்ஸெல்லாம் அப்படியே எடுத்து இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அது போட்டு தேய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பிம்பிள்ஸ் வந்த உடனே தேய்ச்சி அதை இது பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கையில் உள்ள ஜெர்ம்ஸ் வந்து அதில் படும். இன்ஃபெக்ஷன் வந்து இன்னும் சிவியர் ஆகி அது அதர் ரீஜன்ஸ் ஆஃப் த ஃபேஸில் வந்து வரத்துக்கும் நிறைய பிம்பிள்ஸ் வந்து உங்களுக்கு அதிகமாகிட்டே இருக்கும். ரொம்ப உங்கள் ஸ்கின் வந்து பிம்பிள் ப்ரோனாக வந்து ஆயிடுது. அதுக்கப்புறம் இப்போ இன்ஃப்ளமேஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு லைட்டாக அந்த பம்ப் வரும். அதுக்கப்புறம் அது ரெட் ஆகும். கொஞ்சம் அந்த பிளட் சர்க்குலேஷன் அந்த இடத்துல அதிகமாக இருக்கிறதுனால ஒரு ரெட் ஆகி அந்த இடத்துல சம்டைம்ஸ் ரொம்ப சிவியராக இன்ஃபெக்ஷன் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஸ் ஃபார்ம் ஆகி, அதுக்கப்புறம் அது மெதுவாக அந்த பம்ப் வந்து ரெடியூஸ் ஆகி உங்களுக்கு வந்து ஒரு டார்க் ஸ்பாட்ஸாக வந்து அது ஃபார்ம் ஆகி அப்படியே அந்த ஹீலிங் ப்ராசஸ் வந்து போகணும். ஆனால் நம்ம இந்த மாதிரி ப்ரிக் பண்ணுறது அதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த ப்ராசஸ் வந்து ஃபுல்லாக நடக்கிறதே கிடையாது. அது வந்து மற்ற இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகி உங்களுக்கு வந்து பிம்பிள்ஸ் வந்து அதிகமாகிட்டு அந்த ஹைப்பர் பிக்மெண்டேஷனும் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாகிடுது. ஸோ இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணுறதுக்கு வந்து அதை வந்து நீங்கள் வந்து பிக் பண்ணுறது எல்லாத்தையும் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, பிம்பிள்ஸ் ப்ரோன் ஸ்க்ரீன் இருக்காங்க இல்லையா, அவங்க யூஸ் பண்ணக்கூடிய மேக்கப் ப்ராடக்ட்ஸ், அதுவும் மெயினாக ஸ்கின்னோட காண்டாக்டில் வரக்கூடிய ப்ராடக்ட்ஸ் லைக் அந்த காம்பேக்ட் பவுடர்லாம் இருக்கக்கூடிய அந்த ஸ்பாஞ்ச், அதுக்கப்புறம் அந்த மேக்கப் செட் பண்ணுற அந்த ஸ்பாஞ்ச், அந்த ப்ரஷ், மேக்கப் ப்ரஷ், அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸை வந்து பிம்பிள் ப்ரோன் ஸ்கின் யூஸ் பண்ணதை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. மெயினாக அந்த மாதிரி ப்ராடக்ட் அட்லீஸ்ட் நமக்கு வந்து நம்ம தனியாக வச்சுக்கிறது வந்து எப்போதுமே சேஃப். அண்ட் இன்னொரு முக்கியமான, நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க நாங்கள் வந்து அது வந்து பிம்பிள் வந்து நாங்கள் கை வைக்கிறது கிடையாது, அது ப்ரிக்லாம் பண்ணுறது, பட் ஸ்டில் வி ஆர் கெட்டிங் தட் டார்க் ஸ்பாட்ஸ், ஹைப்பர் பிக்மெண்டேஷன் அப்படிங்கிறீங்க. இதுக்கு இன்னொரு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லைக் டேண்ட்ரஃப். இப்போ உங்களுக்கு டேண்ட்ரஃப் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மெயினாக வந்து ஃபோர்ஹெட்டில் வந்து அந்த டார்க் ஸ்பாட்ஸ் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா நீங்கள் தலை சீவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃப்ளேக்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த ஒயிட் ஃப்ளேக்ஸ் உங்க வந்து மெயினாக உங்கள் ஃபோர்ஹெட்ஸில் வந்து செட்டில் ஆகிடும். அப்போ உங்கள் ஸ்கின் ஆல்ரெடி பிம்பிள் இருக்குது அப்படின்னா அதில் போய் அது படும்போது அதுவும் இட் இஸ் அ டைப் ஆஃப் ஃபங்கஸ் தான். அந்த ஒயிட் ஃபேக்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு டைப் ஆஃப் ஃபங்கஸ். உங்கள் ஃபோர்ஹெட்டில் போய் அந்த பிம்பிள்ஸோட அது படும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து டார்க் ஸ்பாட்ஸாக வந்து வந்துடும். ஸோ நீங்கள் வந்து இப்போது சும்மா ஒன்றுமே பண்ண வேணாம். நீங்கள் வந்து டேண்ட்ரஃப் இருக்க பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தலை சீவிட்டு உடனே இமீடியட்டாக உங்களோட ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிடுங்க. லைட்டாக வாட்டரை ஸ்ப்ளாஷ் பண்ணி வாஷ் பண்ணிட்டு நல்லா தொடச்சிடுங்க. அந்த மாதிரி பண்ணுறது மூலயமா உங்களால் அதனால ஏற்படக்கூடிய அந்த இது வந்து இது பண்ண முடியும். அண்ட் மோரோவர் நீங்கள் குளிச்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டு உடம்பு குளிச்சுட்டு லாஸ்ட்டாக ஹெட் பாத் பண்ணிட்டு வருவாங்க. அப்போ என்ன ஆகும்னா அப்போ அந்த டேண்ட்ரஃப் பார்ட்டிகல்ஸ் வந்து அகெயின் உங்கள் ஃபேஸில் ஃபால் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ எப்போதுமே வந்து ஹெட் பாத் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் உங்கள் பாடியோ இல்லை உங்கள் ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிக்கிறது வந்து நீங்கள் வாக்கிங் அப்போ அந்த மாதிரி பண்ணுறது கூட வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ பட் உங்களுக்கு இப்போ டார்க் ஸ்பாட்ஸ் வந்துருச்சு, நீங்கள் இதை எப்படி வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம்? கொஞ்சம் ரெமெடிஸ் பார்த்தீங்கன்னா லைக் மஞ்சள் வந்து நம்ம அந்த கஸ்தூரி மஞ்சள் இல்லையா, அது வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் பிம்பிள்ஸ்க்கு. அதை தாண்டி இந்த டார்க் ஸ்பாட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா கடலை மாவு, பச்சை பயிறு மாவு, இல்லை அரிசி மாவு, இதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் எடுத்துக்கிட்டு லைக் ரோஸ் வாட்டர் இல்லைன்னா ரா மில்க் இல்லைன்னா தயிர்,
இந்த 3 இதில் எதனாவது ஒரு பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணி அந்த டார்க் ஸ்பாட்ஸ் இடத்துல நீங்கள் போட்டுட்டு வந்துட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் நாளடைவில் வந்து அந்த டார்க் ஸ்பாட்ஸ் வந்து உங்களுக்கு கம்மியாயிட்டே வரும். பட் ஆனால் கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அது அகெயின் திரும்ப வராமல் இருக்கிறதுக்கு நான் சொன்ன இந்த விஷயங்கள் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். அப்புறம் நம்ம வந்து ஓன் ஃபேஸ் மாஸ்க் வந்து நம்ம வீட்லேயே மேக் பண்ணலாம். லைக் ஒரு காட்டன் எடுத்துக்கோங்க, அந்த ஸ்பாஞ்சுக்கு வந்து உங்கள் ஃபேஸ்க்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் காட்டன் எடுத்துக்கிட்டு ரா மில்கில், யோகர்ட்டில், அந்த மாதிரிலாம் நீங்கள் தயிரில் அதெல்லாம் வந்து டம்ப் பண்ணி லைக் நீங்களாகவே உங்களோட ஃபேஸ் மாஸ்க் போடுறது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட இந்த டார்க் ஸ்பாட்ஸ்லாம் வந்து ரிமூவ் ஆகும். அண்ட் ஹனியும் வந்து உங்களுக்கு அந்த டார்க் ஸ்பாட்ஸ் வந்து கம்மியாகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஆலோவேரா ஜெல்லும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். நீங்கள் ஆலோவேரா ஜெல்லை கூட டிப் பண்ணி ஒரு காட்டனில் டிப் பண்ணி லைக் யூ கேன் மேக் இட் அ மாஸ்க் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். தேங்க்யூ.